சொல்லாத காதல் முதல் முறை அவளை பார்த்த நாள் ஏதோ ஒரு அமைதி மனசுக்குள் வந்தது. அவளுடன் பேச ஆரம்பித்த பிறகு ஒவ்வொரு நாளும் அவனுக்கு சிறப்பான நாளாக மாறியது. ஒரு நாள் தைரியம் சேர்த்து அவன் தனது காதலை சொல்ல நினைத்தான். ஆனால் அவள் மெதுவாக சொன்னாள், இப்போ என் வாழ்க்கையில ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் இருக்கு, காதல் வேண்டாம். அந்த ஒரு வார்த்தை கேட்ட பிறகு அவன் தனது காதலை மனசுக்குள்ளே வைத்து கொண்டான். அதற்கு பிறகு அவங்கள் இருவரும் காதல் பற்றி பேசவே இல்லை. ஆனால் உண்மை என்னவென்றால் அவனும் அவளை காதலிக்கிறான், அவளும் அவனை காதலிக்கிறாள். இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்திருக்கிறது. ஆனால் சொல்ல தயக்கம். அவன் காத்திருக்கிறான். ஒரு நாள் சரியான நேரம் வரும் என்று அவளும் அமைதியாக காத்திருக்கிறாள். அவன் மீண்டும் தனது காதலை சொல்வான் என்று. இப்படி அவர்கள் இருவரின் காதல் சொல்லாமல் இருந்தாலும் இன்னும் காத்திருக்கிறது.